SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 800800800800. திருநெல்வேலி மாவட்டத்தில் மீட்பு நடவடிக்கைகளுக்காக கன்னியாகுமரி மாவட்டம் பூத்துறை பகுதியிலிருந்து படகுகள் கொண்டு செல்லப்படுகின்றன. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்த அதிகபட்ச மழையால் தன்னார்வலர்களும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக கன்னியாகுமரி மாவட்டம் பூத்துறை கடற்கரை கிராமத்திலிருந்து 5 படகுகள் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வாகனங்களில் கொண்டு செல்லப்படுகின்றன. இதேபோன்று பல கடற்கரை கிராமங்களிலிருந்தும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக படகுகள் அனுப்பப்பட்டு வருகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளூர் பங்கு தந்தையரை தொடர்பு கொண்டால் மேலும் அதிக படகுகள் வழங்கி மீட்பு நடவடிக்கைகளுக்கு உதவ தயாராக இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே பேச்சுப்பாறை, பெருஞ்சாணி அணைகளிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளதால் அருவியில் குளிக்க 3வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்றை விட வெள்ளம் பெருமளவு குறைந்துள்ள நிலையிலும் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதித்து பேரூராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி சந்திப்பு பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த காவல்துறை மற்றும் மீட்புப் படையினர் முதியவரின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு தலையணை பகுதியில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆற்றை யானை கூட்டம் கடக்க முயன்றபோது யானை ஒன்று அதை கடக்க முடியாமல் வெள்ளத்தில் தத்தளிக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.